Hello guys, welcome back to Kingtech. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படினா உங்களோட சேனல்ல எப்படி உங்களோட நேம்ல ரிங்டோன் செட் பண்ணலாம் அப்படிங்கற பத்தி தான் இந்த வீடியோ பார்க்க போறோம். வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் இது ரிலேட்டடா தான் வீடியோ இருக்கும். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல் ஒரு ஆப்ஷன் வரும், அதை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்பனால போடுற விஷயம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நோட்டிஃபிகேஷனா ரீச் ஆகும். ஹலோ கைஸ், இந்த பிக்சர் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. அது வந்து என்னோடய ஒர்க் விஷயமாக வெளியில் வந்தப்போ மீட்டிங் அரேஞ்சஸ் பண்ணுவோம் ஒவ்வொரு வில்லேஜஸ்லேயும். அப்படி பார்க்கும்போது இந்த ஒரு பிக்சர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது ஒரு கலை அரங்கத்தில் அந்த மாதிரி பிக்சர் வரைஞ்சி போட்டிருக்குறாங்க. மேபி எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கும் லேசாக ஷோ பண்ணி காமிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த பிக்சரை காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு கிங்டெக். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவோட இன்ட்ரோ பார்த்தீங்க அப்படின்னா முன்னே சொல்லியிருந்தேன். அதாவது இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா உங்களோட நேமில் ரிங்டோன் வந்து எப்படி வைக்கிறது. அதாவது ஃபோன் வர்றதுக்கு நம்மளோட ரிங்டோன்ஸ் வந்து நமக்கு பிடிச்ச ரிங்டோன்ஸ்லாம் நம்ம செலக்ட் பண்ணி வச்சுருப்போம். மேபி மூவி சாங்ஸாக இருக்கட்டும், அப்புறம் பிஜிஎம்மாக இருக்கட்டும், இந்த மாதிரி எக்ஸட்ரா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணியும் நம்மளோட ரிங்டோனாக நம்ம வந்து செட் பண்ணி வச்சுருப்போம். அதே போல் நம்மளோட நேமில் எப்படி ரிங்டோன் செட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் அந்த வீடியோ பார்க்க போகிறோம். அந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோ வந்து இது ரிலேட்டடாக தான் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்படின்னா தான் உங்களுக்கு சீக்கிரம் செட் பண்ணுறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு போகிறதுக்கு முன்னால் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோரில் ஓப்பன் பண்ண உடனேயே எப்படி அதில் டைப் பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா மை நேம் ரிங்டோன் அப்படின்னு செட் பண்ணுறீங்க. மை நேம் ரிங்டோன் அப்படின்னு அடிக்கும் போதே மேலே சர்ச்சிங்கில் உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் வந்துடும், மை நேம் ரிங்டோன் மேக்கர் அப்படின்னு சொல்லி. அதை ஓகே கொடுத்துக்கோங்க. டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஆப்ஷனாக இருக்குது. அந்த ஆப்ஷனை ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா மை நேம் ரிங்டோன் மேக்கர் அப்படின்னு இருக்கும், மொபி ஹோம் அப்படின்னு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்கும். இந்த ரிங்டோன் ரிலேட்டடாக நிறைய அப்ளிகேஷன் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச அப்ளிகேஷன், அதாவது எதனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுபோல் நமக்கு ஈஸியாக நான் பார்த்ததில் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, சரி மற்றவங்களும் சொல்லலாம் அப்படிங்கிறத பற்றி, அப்படி ஒரு அப்ளிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா மை நேம் ரிங்டோனில் ரெண்டாவது ஆப்ஷன் வந்து நல்லா இருந்துச்சு. எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சுன்னு சொல்கிறத விட நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த இதை நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிறதுனால ஓப்பன் தான் கேட்கும். நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் டவுன்லோட் ஆன உடனேயே ஓப்பன் கொடுத்துக்கோங்க. ஓப்பன் கொடுத்த உடனே அசஸ் எதாவது கேட்டுச்சுன்னா கொடுங்க. அதை நல்லா படித்து பார்த்துட்டு கொடுங்க. சரிங்களா? எதாக இருந்தாலும் நல்லா படித்து பார்த்துட்டு கொடுங்க. அப்படி அசஸ் கேட்டுச்சுன்னா இப்போ மேபி அவ்வளோதான், சிம்பிளாக தான், சீக்கிரமாக வீடியோ முடிஞ்சிடும். கிரியேட் ரிங்டோன், MP3 கட்ரு, அப்புறம் ரெக்கார்ட் ஆடியோ, சேவ்ட் ரிங்டோன்ஸ், அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த 4 ஆப்ஷன்ஸ் தான் இருக்கும். இதில் கிரியேட் ரிங்டோன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கொடுத்துக்கோங்க. இதை கொடுத்தீங்கன்னா நீங்கள் என்ன நேமில் ரிங்டோன் வரணும், செட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் இதில் டைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து எடுத்துக்காட்டுக்கு என்னோடய நேமே டைப் பண்ணுறேன். ஹாய் சிவா, பிக்கப் மை லவபிள் கால் அப்படின்னு நான் அதில் டைப் பண்ணியிருக்கிறேன். இதை ப்ளே பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? Hi Shiva, pick up my lovable call. இன்னொரு டைம் கேட்கலாம். Hi Shiva, pick up my lovable call. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதான் நம்மளோட நேமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா
எப்படினாலும் நீங்கள் என்ன அதில் வந்து லெட்ரு டைப் பண்ணுறீங்களோ அது ரிலேட்டடாக உங்களுக்கு வந்து அந்த லேடிஸோட வாய்ஸ் வந்து கம்ப்யூட்டர் வாய்ஸ் மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக அதில் வந்து அவுட்புட் கொடுக்கும். சரிங்களா? இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பார்த்த அப்ளிகேஷனோட அந்த நேம் வச்சு ரிங்டோன் எப்படி செட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றினது. இப்போ அதே மாதிரி எடுத்துக்காட்டுக்கு இப்போ பிரியான்னு போட்டுக்கிறோன்னு வைங்களேன். பிரியா ஹாய் பிக்கப் மை கால் தங்கச்சி அப்படின்னு எழுதியிருக்கேன். சரிங்களா? நம்ம ஏரியாவில் தங்கச்சின்னு தான் சொல்லுவாங்க, அதனால் அப்படி எழுதியிருக்கிறேன். சரிங்க, இப்போது அதை வந்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். 1 செகண்ட். பிரியா ஹே பிக் அப் மை கால் தங்கச்சி. செம்மையாக இருக்குல்ல? இதை நீங்கள் என்ன டைப் பண்ணுறீங்களோ, என்ன வேர்ட் டைப் பண்ணுறீங்களோ அதோட அவுட்புட் வந்து செம்மையாக கிடைக்கும். இப்போ நான் அதை வந்து சேவ் பண்ணிக்கிறேன். சேவ் பண்ண உடனே இந்த மாதிரி காமிக்கும். நீங்கள் செட்டர்ஸ் ரிங்டோன் கொடுத்துக்கலாம். இல்லை இந்த ரிங்டோன் வந்து நமக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் எப்படினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து ஷேர் பண்ணிக்கலாம். ப்ளே பண்ணி பார்க்குறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதே போல் நான் வந்து ஒரு பாட்டு மாதிரி எழுதுகிறேன். அது என்ன தான் பண்ணுதுன்னு பார்க்கலாம். வடிவேல் படித்த மாதிரி ஒரு பொய்யா வந்து சொல் கண்ணே அப்படின்னு படித்து பார்ப்போம். அது படிக்குதான்னு பார்க்கலாம். உன் காதல் நான் தான் என்று. ஓகே, இப்போ என்ன தான் பண்ணுதுன்னு பார்க்கலாம். ஒரு சாங் மாதிரி எழுதியிருக்கிறேன். ஜோடி படத்தில் வந்து ஒரு நல்ல சாங்கு. இப்போ ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கே செம்ம எக்ஸைட்டிங்காக இருக்குது. பார்க்கலாம் என்ன தான் சொல்லுதுன்னு பார்க்கலாம். Oru poya pathi sol kanya unkarthultan entru. நல்லா யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கம்ப்யூட்டர் வைஸ் அப்படி இருக்கும். சரிங்களா? இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மாதிரி ரிங்டோன் வந்து நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? யாரையும் ஃபேக் பண்ணணும் அப்படிங்கிற அர்த்தத்தில் வந்து இந்த இதை வந்து நான் போடலை. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். அவங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு இந்த மாதிரி தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். தட்ஸ் ஆல் தட் வீடியோ. இன்னும் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ வந்து இன்னும் தரமான வீடியோ, ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் நான் போட போகிறேன். அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, முக்கியமான அவேர்னஸ், இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கிற அவேர்னஸ். கண்டிப்பாக அது வந்து ஒரு எக்ஸைட்டடாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மொபைலில் இருக்க கேமரா மூலமாக உங்களை வந்து வாட்ச் பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிற பற்றி ஒரு ஹேக்கிங் இது பற்றி நான் அடுத்த வீடியோவில் பேச போகிறேன். அது வந்து அவேர்னஸ் வீடியோ. கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா அதுதான் இப்போ ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக அந்த வீடியோஸ் பார்க்க மறக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் திட்டன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் நாகரிகமான முறையில் திட்டிருங்க. ஏதோ அசிங்கமாக பேசிட வேண்டாம். ஏன்னா இது வந்து இப்படி அந்த ரிங்டோனோட இதை சொல்லிட்டேன். இதுதான் அந்த ரிங்டோன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மாத்திரம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம், பிடிக்கலாம் வேண்டாம், தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Let's bye. Thanks for watching. Thanks a lot.